ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மசாலாலாம் அரைச்சி ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வானலில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, காரத்துக்கேற்ப 2 காஞ்ச மிளகாய், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, இது கூடவே 7 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டு, காரத்துக்கேற்ப 6 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது வதங்கினதுக்கப்புறமா 1 கப் திருகின தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்க விட்டுறலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சர் ஜாரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். திட்டமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வானலில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 3 கிராம்பு, 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். தக்காளி வெந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனையுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கிரேவிக்கு ஏற்ற தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். 1/2 மணி நேரம் போல் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான அரைச்சி வச்ச சிக்கன் கிரேவி. இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.